ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட்டு ஒரு சின்ன கேம் ப்ளே பண்ணுற மூலிமா பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் வந்துட்டு கூப்பன் மணியாக வந்து நீங்கள் வந்து ஏர்னிங் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மணியை வச்சு நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து ப்ராடக்ட் வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ வாங்க எப்படின்னு பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம மணி ஏர்னிங் 2.0 சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தொட்டு ஆளில் வச்சுக்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நெக்ஸ்ட் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷனும் மொபைலுக்கு உடனே வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது. இது வரைக்கும் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் எந்த விதமான புது ஆப் லான்ச் ஆனாலும் டெலிகிராம் சேனலில் தான் வந்துட்டு அப்டேட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் என்னை கான்டெக்ட் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் என் ஐடி எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து எனக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை கான்டெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து யாரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஏன்னா சின்ன சேனலாக இருக்குது. இப்போ தான் நம்ம வந்து சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 30 சப்ஸ்கிரைபர் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு யாரும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. வியூஸ்லாம் போகுது, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம டெய்லி வந்துட்டு வீடியோ வந்துட்டு போஸ்ட் பண்ணுவோம். எல்லோரும் வந்து மணி ஏர்னிங் பண்ணலாம். அதனால் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போட லிங்க் இருக்குது. ஒன்றும் இல்லை, அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணோன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து ஃப்ளிப்கார்ட் வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஸோ நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அந்த ஃப்ளிப்கார்ட் இதுக்குள்ளேயே கூட்டு போகும். ஜஸ்ட்டு ஒரு சின்ன கேம் வந்து ப்ளே பண்ணுற மூலிமா நம்ம வந்து மணி வந்து ஏர்னிங் பண்ணிக்கலாம். கூப்பனாக வந்து ஏர்னிங் பண்ணிக்கலாம். அதை அப்படி நம்ம வந்து ப்ராடக்டாக வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படின்னு பார்ப்போம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. லிங்க்கை கிளிக் பண்ணி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்துட்டு இன்டர்ஃபேஸ் வந்துட்டு ஷோ ஆகும். பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து ₹700 வரை நீங்கள் வந்து ஏர்னிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணியிருக்காங்க மேலேயே. இது பார்த்தீங்கன்னா இதில் ஆஃபர் தான். இது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 3 செப்டம்பர்லேருந்து 12 செப்டம்பர் வரை தான் இந்த ஆஃபர்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதை எடுத்துட்டாங்க. நான் நேற்று வந்து ப்ளே பண்ணேன். அதை பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க 3 செப்டம்பர் டு அது தம்ப்நெயில்லேயே நான் வந்துட்டு மேக் பண்ணியிருப்பேன் பாருங்கள். இப்போ ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கீழே வந்துட்டு இந்த ஜாயின் நவ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி முடிச்சோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்துட்டு ஷோ ஆகும். சரிங்களா, நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதில் ப்ளே பண்ணி ஒரு 252 ஸ்கோர் வந்து ஏர்னிங் பண்ணி வச்சுருக்கேன். அது வேல்யூ பார்த்தீங்கன்னா ₹50. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட்டு வந்துட்டு இந்த ஃப்ரூட் கேம் நான் உங்களுக்கு லைவாகவே நான் கேம் ப்ளே பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நான் அந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேம் ப்ளே பண்ணி 50 பாயிண்ட் நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்கன்னா ₹25 கூப்பன் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 250 பாயிண்ட் வந்து ஏர்னிங் பண்ணிங்கன்னா ₹50 வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் வந்து ₹700 வரை நீங்கள் வந்து ஏர்னிங்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு 2 சான்ஸ் தான் கொடுப்பாங்க. அந்த ஆர்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். டெய்லி வந்து 2 சான்ஸ் தான் கொடுப்பாங்க. அந்த 2 சான்ஸை வச்சு நீங்கள் டெய்லி வந்து ப்ளே பண்ணி நீங்கள் டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட்டு வாரீங்களோ அது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ளிப்கார்ட் வேலெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூப்பன் கோடாக கொடுத்துருவாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். யாரும் வந்துட்டு மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் ஆப்பை வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஃப்ளிப்கார்ட் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்துட்டு யாரும் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சின்ன கேம் தான், ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிட்ஸில் ப்ளே பண்ண போகிறீங்க. டெய்லி 2 சான்ஸு. நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நேற்று நான் 2 ப்ளே பண்ணி 252 ஸ்கோர் எய்ம் பண்ணி வச்சுருக்கேன். இப்படியே நான் டெய்லி 2 சான்ஸு நான் அப்படியே ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா நான் ஒரு 350 பாயிண்ட் வந்துட்டேன்னா எனக்கு 300 கூப்பன் கார்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த ப்ளே நவுன்னு இருக்குன்னு பாருங்கள், அந்த ஆப்ஷனை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஷோ ஆகும். ஒன்றும் இல்லை, ஸ்லைஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் கேம்லாம் விளாண்டுருப்பீங்க தெரியுமா? அந்த பாம்பு வந்தால் ஃப்ரூட்டை மட்டும் கட் பண்ணுறது அதே மாதிரி தான் இதில் பாம்லாம் வரும். நீங்கள் அந்த பாம்பை தொட்டு அவுட் ஆயிடுவீங்க. ஸோ கூப்பன் கோடாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை மட்டும் சேர்த்து நீங்கள் வந்துட்டு ஸ்லைட் பண்ணாலே உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து கிடச்சிரும். இப்போ நான் லைவாகவே உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு லைவாக வரும். நீங்கள் அப்படியே சேர்த்து பண்ணணும். இடையில பாம் வரும், பார்த்து ப்ளே பண்ணுங்கள். வருது பாருங்கள், பாம் வருது பாருங்கள். நம்ம ஃபோனு கொஞ்சம் ஹேங் ஆகுது, அதான் பிரச்சனை. இங்கே பாருங்கள் எப்படி வருது. இங்கே பொறுமையாகவே இந்த மஞ்சள் கலரை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கோல்டன் கலர் கார்டு கிடச்சுன்னா அப்படியே நீங்கள் ஸ்லைட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நான் 67 பாயிண்ட் வந்து நான் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ஆட்டில் வந்து நான் ஜஸ்ட் வந்து ப்ளே பண்ணது. ஸோ எனக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் இந்த ப்ளே அகைன் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் திருப்பி வந்து நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி 2 சான்ஸ் அதை நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அமௌண்ட் வச்சு ஸோ ஒரு ரூ. 100 கூப்பன் கோட் கிடச்சா கூட நம்மளுக்கு போதும். சரிங்களா? ஜஸ்ட்டு 2 நிமிஷம் தான் ஒர்க். பார்த்தீங்கன்னா இப்போ நான் 1 நிமிஷத்துலேயே 67 பாயிண்ட் வந்து ஏர்னிங் பண்ணிட்டேன். இன்னொரு ஆட் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இன்னும் 1 நிமிஷம் தான். மொத்தம் வேலை பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் தான் டெய்லி நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஸோ வந்து என்ன அனௌன்ஸ்மெண்ட்னு தெரியல. 12ஆம் தேதியோட இது க்ளோஸ் ஆகுதா என்னென்னு எதுவும் தெரியல. ஸோ நான் அப்படி பற்றி ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுன்னா என் டெலிகிராம் சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். நீங்கள் டெய்லி போய் 2 சான்ஸ் கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலில் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு சான்ஸ் வந்து இருந்துச்சு. அதை வச்சு நான் ப்ளே பண்ணேன். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு ரூ. 300 உள்ள ஒர்த்து கூப்பன் கோடு வந்து எனக்கு வந்து கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 இப்போ நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் லைவாகவே காமிச்சிருப்பேன். நான் வந்து ஆல்ரெடி ரூ. 50 தான் வந்து நான் ஏர்னிங் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஆட் கொடுத்துருந்தாங்க, 2 சான்ஸு. அதை வச்சு நான் ப்ளே பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 100 பாயிண்ட் வந்து 2 ஆட்டில் வந்து ஏர்னிங் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ ரூ. 300 நான் கூப்பன் கோடு ஒர்த்து நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். ஸோ ஜஸ்ட் வந்து ஒரு சிம்பிள் கேம் தான். அதனால் யாரும் வந்துட்டு மிஸ் பண்ணாதீங்க. எல்லோரும் வந்து ட்ரை பண்ணுங்கள். கீழே எக்கச்சக்கமான ரூ. 700 வரை நீங்கள் வந்து இதில் வந்து ஏர்னிங் பண்ணிக்கலாம். அதனால் யாரும் வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க.